हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्णा प्रभु जी। சௌக்கியமா மாதாஜி? சௌக்கியம் தான் பிரபுஜி. நாங்க வெளியில போயிருந்தேன், இப்பதான் ஜஸ்ட் பார்த்தேன் மெசேஜ் பார்த்தா டக்குன்னு நுழைஞ்சிட்டேன் வந்துருப்பேன்னு சொல்லிட்டு. கரெக்ட். ஜஸ்ட் அப்படியே வந்துட்டு அவசர அவசரமா ஓடி வந்துட்டேங்க. நமஸ்காரங்கள். ஹாப்பி நியூ இயர் பிரபுஜி. சேம் டு யூ மாதாஜி. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. காலங்காத்தால உங்களை தரிசனம் கிடைச்சது ரொம்ப பெரிய சந்தோஷம் எனக்கு. உங்களை மாதிரி பக்தால எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கணும் எப்பவுமே. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா? பண்ணலாம் மாதாஜி. நீங்க ஒருத்தர் தான் ஜாயின் பண்ணிக்க, வந்துருவா எல்லாரும். நான் ஆரம்பிச்சிடுறேன். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஷாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நீதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञान तिमिरन्धस्य ज्ञानाञ्जन शलाकाय चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः। हरे कृष्णा. எல்லாருக்கும் அன்பான மாலை வணக்கங்கள். நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னே ப்ரேயர் படிச்சாச்சு இல்லையா? நம்ம வந்து ஷேர் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம் இருக்கும், இதை பண்ணிடுறேன். ஓகே பிரபுஜி, இதை படிக்கிறீங்களா நீங்க? படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. ஓம் பூர்ணம் ஓம் பூர்ணமதః பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணம் ஏவ சித்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஈசவாஸ்யாம் இதம் சர்வம் யத்கிஞ்ச ஜகத்யாம் ஜகத்தேன
त्यक्तेन पुञ्जिदामा कृतः कस्य स्विद्धनं हरे कृष्ण माताजी कुर्वेण वेह कर्माणि जिजीवि शेषदं समाह एवं त्वयि नान्यते तोस्ति न कर्म लिप्यते नरे हरे कृष्ण माताजी हरे कृष्ण தங்கமணி மாதாஜி படிக்கிறீங்களா? எஸ் மாதாஜி. எஸ் ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசூர்யா படிங்க. அசூர்யா நாம தே லோகா அந்தேன தமசாவிருதாக தாமஸ்தே பிரேத்யாபிகச்சந்தி ஏகே சாத்மஹனோ ஜனாः அநேஜத் ஏகம் மனசோ ஜவியோ நைனத் தேவா ஆப்னுவன் பூர்வம் அர்ஷத் தத்தாவதோன்யான் அத்யேதி திஷ்டத் தஸ்மின் அப்போ மாதரிஷ்வா ததாதி தத்யேஜதி தன்னைஜதி தத்தூரே தத்வ அந்திகே தத் அந்தரஸ்ய சர்வஸ்ய தத்து சர்வஸ்யாஸ்ய பாஹ்யதः यस्तु सर्वाणि भूतानि आत्मनि एवानुपश्यति सर्वभूतेषु चात्मानं ततो न विजुगुप्सते यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवाभूद्विजानतः तत्र को मोहः कक्षोह एकत्वम् अनुपश्यतः सपर्यकाच्युक्रम् अकायम् अवर्णम् अस्नाविरं चुत्तम् अभाववित्तं सुवीर्मनीषी परिभू स्वयंभूर् याता तत्यतोर्तान् व्यज्यात् शाश्वदीप्यः समाप्यः अन्तं तमप्रविशन्ति ये विद्याम् उपासते ततो भूय इव ते तमो यवु विद्यायां रताः अन्यत् एवाहुर्विद्यया अन्यत् आहुरविद्यया इति शुश्रुमद्धीराणां येनस्तद्विचक्षिरे சிவகாமி மாதாஜி படிக்கட்டுமா? ஹரே கிருஷ்ணா சிவகாமி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிக்கிறோமா? 11th இருந்து படிங்க. 11, 12, 13 படிச்சிருங்க. வித்யாம் வித்யாம் சா வித்யாம் சயஸ்தத்வேதோப்யம் சஹ அவித்யாமிருத்யும் தீத்வா வித்யாமிருதம் அச்னுதே அந்தம் தம் பிரவிசந்தி ஏ சம்பூதிம் உபாசதே ததோ பூய இவ தேதாமோ யவு சம்யூத்யம் ரதாஹ. இன்னைக்கு இது படிக்க போறோம் இல்லையா? அந்நியத் ஏவாகு சம்பவாத் அந்நியத் ஆகூர் அசம்பவாத். முதல்ல டி சொல்லணும், சம்பவாத் சொல்லணும். ரெண்டாவது சொல்லிச்சு அசம்பவாத். இது சுஷ்ரும் தீரானாம் ஏ தஸ் தத் விச சக்ஷரே. விச்ச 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 சொல்லணும். விச்சக்கு அப்புறம் சக்ஷரே. ஓகே. அந்யத் ஏவாகு சம்பவாத் அந்யத் ஆஹூர் அசம்பவாத் இது சுஷ்ரும் தீரானாம் ஏதஸ்தத் விச சக்ஷரே. யார் சொல்றேன்? எல்லாரும் ஒரு வாட்டி வேணாலும் சொல்லு. 3 பேர் தானே இருக்கேன். சொல்லுங்க. சிவகாமி மாதாஜி நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்யத் ஏவாஹு சம்பவாத் அந்யத் ஆஹு அசம்பவாத் இதி சுஸ்ரும் தீரானாம் ஏதஸ்தத் விச்சக்ஷிரே. ஹரே கிருஷ்ணா. அந்யத் ஏவாஹு சம்பவாத் அந்யத் ஆஹுர் அசம்பவாத் இதி சூத்ரும் தீராணாம் ஏதஸ்தத விச்சக்ஷிரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விச்சக்ஷிரே. ஹரே கிருஷ்ண. தங்கமணி மாதாஜி படிச்சிருங்க. எஸ் மாதாஜி. அந்யத் ஏவாஹு சம்பவாத் அந்யத் ஆஹூர் அசம்பவாத் இதி சுஷ்ருமதீரானாம் ஏதஸ்தத் விசக்ஷிரே. ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த சாப்டருக்கு என்ன படிக்க போறோம் அதை பத்தி ஒரு சம்மரி மாதிரி சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. இது ஈஷோபனிஷத்துல மந்திரம் 13க்கு சாரமான ஒரு தமிழ் விளக்கம் சொல்றேன். என்ன இது ஞானமும் அஞ்ஞானமும் ரெண்டையும் ஒன்றாக்கி, ஞானம் அஞ்ஞானம் ரெண்டுத்தையும் ஒன்னாக்கிட்டு பரம்பொருளை எப்படி அடையிறதுங்கிற மார்க்கத்தை விவரிக்கிறது. ஓகே. அவித்யா மிருத்யு சுஜ்யத்தே வித்யா அயுதமா ஸ்னுதே நாதி இத்ராத்து ஸ்ருத்ய ஓ பதோயத் சத் சூரியாம உபாசத்தே. அஞ்ஞானத்தால் அவித்யா இரன்பம் உண்டாகிறது. ஞானத்தால் வித்யா நீண்டாள் ஆயுள் அனுபவிக்கப்படுகிறது. இந்த ரெண்டையும் சமமாக பார்த்து அதற்கு மேலான பரம சத்தியத்தை உண்மையான குருக்களிடம் வழிபட வேண்டும். இது மோட்சத்திற்கான ரகசிய பாதையை காட்டுகிறது. ஓகே. இந்த ஞானம் விஞ்ஞானம் ரெண்டுத்துக்கும் கர்மயோகம் அல்லது பொருள் செயல் ஆகியவற்றின் பலன்களை புரிந்து கொள்ள சொல்கிறது. அவித்யால் உடல் ரீதியான பலனும் வித்யால் ஆன்மீக வளர்ச்சியும் கிடைக்கிறது. ரெண்டையும் ஒன்றாக சேர்த்து பாரம்பரிய குருக்களின் வழிகாட்டலின் பரம்பொருளை வழிபட்டால் மட்டுமே உண்மையான அமரத்துவம் அடையலாம். இது பகவத்கீதையின் ஞான கர்ம சம்னலோச்ச யோகத்துடன் ஒத்து போகிறது அப்படின்னு சொல்றான். ஓகே. நம்ம இதை படிச்சாக்க நமக்கு புரிஞ்சு போயிடும். இப்போ ஸ்லோகத்தை மொழிபெயர்ப்பு படிக்கிறோம், பொருள் படிக்கிறோம் மாதாஜி. இதை வரேன், ஒரு நிமிஷம் இருக்கு பிரபுஜி. க்ளோஸ் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. நம்ம ஸ்லைட்ல பார்க்கலாம். நம்ம நமது சார்பாச்சாரிய ஸ்ரீல பிரபுவாதர் மகாராஜ் கி ஜெய், ஸ்ரீ ராதா கோவிந்தா கி ஜெய். ஸோ மந்திரம் 9லேருந்து 14 வரைக்கும் முழுமையான அறிவு மற்றும் அதன் தொடர்பு. ஓகே. 9, 11 வசனங்கள் அறிவு மற்றும் அறியாமையையும் ஒவ்வொன்றையும் பின்பற்றுபவர்களுக்கான அந்தந்த இலக்குகளையும் ஒப்பிட்டு பார்த்தது போல 12லேருந்து 14 வசனங்கள் தொடர்பு மற்றும் முழுமையான வழிபாட்டை குறிக்கிறது. ஸோ எது 9லேருந்து 11 வரைக்கும் என்ன சொல்றது, 12லேருந்து 14 வரைக்கும் என்ன சொல்றது, எல்லாத்தையும் தனித்தனியாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகே. தவறான அறிவை வளர்ப்பது எப்படி பிழைப்பை ஏற்படுத்துமோ அதே போல முழுமையான உண்மையின் தவறான கருத்துக்களும் பிழைப்பை ஏற்படுத்தக்கூடும். அதனால தவறான கருத்துக்களாலையும் பிழைப்பு வரும், தவறு இல்லாம கரெக்டா படிச்சாலும் பிழைப்பை ஏற்படுத்தும். அதனால கரெக்டா எது கத்துக்கணுமோ அதை கத்துக்கணும். மந்திரம் 13ல ஒரு தீரனால் வழிநடத்தப்பட்டு முழுமையான பொருளை புரிந்து கொள்ளும் போது ஒருவர் வேறுபட்ட பலனை அடைகிறார்கள். ஓகே. 14வது மந்திரம் ஒருவரை விடுதலை அடைய ஆன்மீக மற்றும் பொருள் சக்திகளை அவற்றின் நிலைகளில் சரியாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறது. ஸோ அந்யத் ஏவாகு சம்பவாத் அந்யத் ஆகுர் அசம்பவாத் இது சுஸ்ரும் தீரானாம் ஏனஸ்தத் விச்ச சக்ஷிரேம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. எல்லா காரணங்களுக்கும் ஆதி காரணமானதை வழிபடுவதால் ஒரு வகையான முடிவும், யாரை வழிபடணும், ஆதி காரணமானதை வழிபட்டாக்க ஒரு முடிவு கிடைக்கும். உன்னதம் அல்லாததை வழிபடுவதால் வேறு வகையான முடிவும் பெறப்படுகிறது என்று கூறப்படுகிறது. இவ்வாறு தாம் இந்த விஷயத்தை பற்றி பக்குவமாக விளக்கியுள்ள தீரர்களான ஞானிகளிடமிருந்து கேள்விப்பட்டுகிறோம். ஸோ சம்பவாத்தின காரணங்களுக்கெல்லாம் காரணமான பிரபுவை வணங்குவது, அசம்பவாத்தினா உன்னதம் அல்லாததை வணங்குவது, பல்வேறான வழிபாட்டு முறைகள் பல்வேறான முடிவுகளை விளைவிக்கின்றன என்றும் ஈஷோபனிஷத்து தெளிவுபடுத்துகிறது. எதையும் செய்து எவரையும் வழிபட்டு ஒரே இலக்கை நாம் சென்றடைய முடியும் என்று எந்த உண்மையான வேதமும் கூறவில்லை. அதிகாரப்பூர்வமான சிஷ்ய பரம்பரையோடு எவ்வித தொடர்பும் இல்லாத தான் தோன்றிகளான குருமார்களே
இப்படிப்பட்ட மூட கொள்கையில எல்லாம் வகுத்து இருக்கிறார்கள். ஸோ அந்த மாதிரி மூட கொள்கைகள் இருக்கிறதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்ம ஃபாலோ பண்ணணும்? அதிகாரப்பூர்வமாக குரு சிஷ்ய பரம்பரையில வருது இல்லையா, அந்த ஆர்டர்ல அந்த சங்கிலி தொடர் மூலம் அந்த குருமார்கள்ட்ட இருந்து தான் கேட்டு கற்றுக்கணும். ஓகே, பகவத்கீதை அத்தியாயம் 4ல வந்து அத்தியாயம் 4 ஸ்லோகம் 2. ஓகே, 4.2. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷ்யோ விதுகும் ச காலே நேக மகதா யோகோ நஷ்ட பரந்தவ. அப்படின்னா என்ன? அர்ஜுனரே, அரசர்களும் ஞானிகளும் இந்த யோக அறிவை தொடர்ச்சியான குரு சிஷ்ய பரம்பரை வழியாக பெற்றனர். ஆனால் காலப்போக்கில் இந்த மகத்தான யோகம் இவ்வுலகில் மறைந்து விட்டது என்பதாகும். ஞாபகம் இருக்கு? அப்புறம் 4th சாப்டர் படிச்சுட்டு அதை தான் இங்கே இதோட கம்பேர் பண்ணணும். ஏவம்னா என்ன? இந்த முறையில் பரம்பரா பிராப்தம், பரம்பரையாக பெறப்பட்ட குரு சிஷ்ய பரம்பரத்தின் மூலம் கிடைத்த இமம், இந்த ஞானத்தை ராஜரிஷிகள் அரசு ஞானிகள், அரசர்களாகவும் ஞானிகளாகவும் இருந்தவர்கள் விது அறிந்தார்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். காலேன காலப்போக்கில், நீண்ட காலத்தின் காரணமாக, இவ்வுலகில் இங்கு மகத் பெரிய இந்த யோகமானது நஷ்ட அழிக்கப்பட்டது, மறைந்து விட்டது, இழக்கப்பட்டது. பரந்த பகைவர்களை அழிப்பவரே அர்ஜுனன் பராக்கிரமசாலியே. ஓகே, அது 4th ஸ்லோகம் படிச்சுக்கோ. 4.3 படிச்சுக்கோங்க அப்புறமா. இதுவும் அதோட கம்பேரிசனுக்கு தான். ச ஏவாயம் மயா தேத்திய யோக புரோக்தா புராணகம் பக்தோசி மே சகாசேதி சஸ்யம் ஹேதது உத்தமம். அப்படின்னா, நீ என் பக்தன், என் நண்பன் என்பதால் இந்த பழமையான உயர்ந்த ரகசியமான யோகத்தை நான் இப்போது உனக்கு கூறுகிறேன் அப்படின்னு பகவான் சொல்றார் இல்லையா. நீ எனது பக்தன், எனது சகா நண்பன், அதனால் பழமையான உயர்ந்த ரகசியமான யோகத்தை இப்போது உனக்கு கூறுகிறேன். இந்த ஸ்லோகம் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு இந்த ஆழ்ந்த ஞானத்தை பற்றி கூறுவதை குறிக்கிறது. ஏனெனில் அர்ஜுனன் அவருடைய பக்தன் மற்றும் நண்பன் என்பதுதான் அதற்கு காரணம். அப்புறம் 4.2 4.3 படிச்சு இப்போ 7.20 ஸ்லோகமும் அதே இதுதான். காமை ஹிருதஞான பிரபத்தியந்தேவதா தம் நியம மாஸ்தாய பிரகிருத்தியா நியத ஸ்வய. இதன் பொருள், அதாவது அதிகமான ஆசைகளால் அறிவு கவரப்பட்டவர்கள் தங்களுக்கேற்ற விதிமுறைகளை பின்பற்றி மற்ற தெய்வங்களை வணங்குகிறார்கள். காமை தைர் ஹிருத ஞான பலவிதமான பௌதிக ஆசைகளால் அறிவு கொள்ளப்பட்டவர்கள், அதாவது அறிவு திருடப்பட்டவர்கள். பிரபத்தியன் நேய தேவதா, மற்ற தெய்வங்களிடம் சரணடைவார்கள், அதாவது டெமிகாட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்றவர். தம் நியம மாஸ்தாய, அந்தந்த தெய்வங்களுக்கான விதிகளை பின்பற்றி பிரகிருத்தியா நியத ஸ்வயம், தங்கள் இயல்புகளுக்கு ஏற்ப தனியல்பால் கட்டுப்பட்டு, சுருக்கமாக பொருள் ஆசைகளால் அறிவு வங்க பெற்ற மனிதர்கள் தங்கள் இயல்புகளுக்கு ஏற்றவாறு வெவ்வேறு தெய்வங்களை வணங்கி அவற்றின் விதிகளை பின்பற்றுகிறார்கள் என்பதே இந்த ஸ்லோகத்தின் சாரம். அப்புறம் அதே மாதிரி சைத்தன்ய சரிதாமிரதம்ல மத்திய லீலையில என்ன சொல்லியிருக்கு? தர்கோ பிரதிஷ்டஸ்துதையோ விபின்னா நாசம் ரிஷிர் யஸ்ய மதம் ந பின்னம் தர்மஸ்ய தத்துவம் நிஹிதம் குஹாயம் மகாஜனோ ஏன கதாக ச பந்ததாம். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தொடர்ந்தார், வறண்ட வாதங்கள் முடிவற்றவை. ஒண்ணுமே விஷயம் இல்லாத சும்மா அது மாதிரி பண்ணாக்க என்ன ஆகுது? அதுக்கு முடிவே கிடையாது. வாதம் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வறண்ட வாதங்கள், வித்தவுட் பாயிண்ட் இல்லையா? மற்றவர்களிடமிருந்து வேறுபடாத ஒரு சிறந்த ஆளுமை ஒரு சிறந்த ஞானியாக கருதப்படுவதில்லை. பல்வேறு வண்ணங்களை கொண்ட வேதங்களை படிப்பதன் மூலம் மத கொள்கைகளை புரிந்து கொள்ளும் சரியான பாதைக்கு ஒருவர் வர முடியாது. மத கொள்கைகளில் திடமான உண்மை கலப்படமற்ற தன்னை உணர்ந்த நபரின் இதயத்தில் மறைந்துள்ளது. இதன் விளைவாக சாஸ்திரங்கள் உறுதிப்படுத்துவது போல மகாஜனங்கள் ஆதரிக்கும் எந்த முற்போக்கான பாதையையும் ஒருவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஓகேயா? மகாஜனங்கள்லாம் எல்லாரும் ஃபாலோ பண்றதை
நம்மளும் ஃபாலோ பண்ணிக்கணும். எல்லாரும்னா யாரு? குரு சீட பரம்பரையிலேருந்து வரவாளதை பற்றி நம்ம படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, அவளை பற்றி தான் அதை பற்றி பேசுறது. ஓகே, எல்லா சாலைகளும் கிருஷ்ண லோகத்திற்கு இட்டு செல்வதில்லை. எத்தனையோ மல்டிபிள், இப்போ ஒரு இடத்துக்கு போகணும்னு வச்சுங்களேன், நம்ம இப்போ போயிருந்து சென்னையில் இருக்கேன்னு வச்சுக்கோ, இப்போ நீங்கள் எக்மோருக்கு போகணும். எக்மோருக்கு போகணுன்னா என்ன பண்ணணும்? ட்ரெயினை பிடிச்சி போகலாம், ஒன்று ஸ்ட்ரெயிட்டாக. இன்னொன்று பஸ் மூலியமாகவும் போகலாம். இன்னொன்று என்ன பண்ணலாம், வேறு கார் மூலியமாக எடுத்து அதே ரூட்லேயே போய்க்கலாம். அப்படி இல்லாத இன்னொரு ரூட் வழியாக போயிட்டு நீங்கள் சைதாப்பேட்டையில் இறங்கி இங்கே போயிட்டு இப்படி போயிட்டு போகலான்னு சொல்லலாம். அது மாதிரி அதை போய் ரீச் பண்ணுறதாங்கிறது நமக்கு தெரியாது. அதனால ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு எந்த பயணச்சீட்டை பெற்றிருப்பவர் மட்டுமே அந்த இடத்தை சென்று அடையலாம். இது சாதாரணமானவர்களும் மிக எளிதில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இப்போ வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறேன், ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு நான் கல்கத்தாக்கு போகணுன்னு டிக்கெட் வாங்கிக்கிறேன். ஒருத்தர் வந்து பாம்பேக்கு போகணுன்னு டிக்கெட் வாங்குறா, ஒருத்தர் சென்னைக்கு போகணுன்னு டிக்கெட் வாங்குறா. வந்து நீங்கள் எந்த டிக்கெட் வாங்கினாலும் அந்த ஃப்ளைட்டில் தான் நீங்கள் போக முடியும். எல்லா ஃப்ளைட்லையும் நீங்கள் போக முடியாது இல்லையா? கல்கத்தாவுக்கு செல்ல சீட்டு வாங்கியிருப்பவர் கல்கத்தாவுக்கு தான் செல்லலாம், மும்பைக்கு அல்ல. வழிபாட்டிற்கு ஏற்ப வெவ்வேறு இடங்கள். அது மாதிரி நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த இடத்துக்கு தான் நம்ம போகலாம். இப்போ டெமிகாட்ஸ், தேவதைகள், தேவர்கள் தேவதைகள் அவளையெல்லாம் வணங்கினா தேவலோகத்துக்கு தான் போகலாம். கிருஷ்ணரை வணங்கினால் கோலோகத்துக்கு போகலாம். ஸோ எந்த மாதிரி நம்ம வணங்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு டெஸ்டினேஷன் இருக்கும். ஓகேயா? நமக்கு மறுபிறப்பு வேண்டாம் அப்படின்னு நம்ம மனசுல தீர்மானம் பண்ணியிருந்தாங்க, கிருஷ்ணருடைய குருசீட பரம்பரையில் வந்த குருமார்கள்டேருந்து நம்ம நிறைய கற்றுக்கணும். ஓகேயா? ஞானிகளிடமிருந்து விஷயங்களை கேட்டறியும்படி எப்படி கேட்டுக்கலாம்? பௌதிக உலகில் ஏற்படும் மாற்றங்களால் சலனமடையாது வரும் அதிகாரம் பெற்றவருமான ஆச்சாரியார்களிடமிருந்து கேட்டறிந்தால் அன்றி பரமான ஞானத்திற்கான உண்மையான திறவுகோலை ஒருவர் அடைய முடியாது. ஓகே, அது பரம்பரையிலேருந்து மூலியமாக தான் அந்த ஆச்சாரியாள்கிட்ட தான் கற்றுக்கணும். ஸ்ருதி மந்திரங்களான வேத ஞானத்தை நிச்சலமானதான தனது ஆச்சாரியாளிடமிருந்து ஏற்கனவே கேட்டறிந்துள்ள ஆன்மீக குரு வேத இலக்கியங்களில் கூறப்பட்டிராத எந்த கருத்தையும் ஒருபோதும் போதிப்பதோ உருவாக்குவதோ இல்லை. அதே மாதிரி பிரபுபாதர் சாஸ்திரத்திலிருந்து பரமபுருஷர் பகவானை முறையாக நிரூபிக்கிறார். வேத இலக்கியங்கள் நாராயணன், கிருஷ்ணர் அனைத்து காரணங்களுக்கும் காரணம் என்று உறுதிப்படுத்துகின்றன. பிரபுபாதர் வேதங்கள், உபனிஷத்துக்கள், இதிகாசங்கள், பிரம்ம சம்ஹிதை என தொடங்கி பகவான் சைத்தன்ய பிரபுவால் உபதேசிக்கப்பட்ட நாம சங்கீர்த்தனத்தை முறையான வழியில் சிதை செய்கிறார்கள். இது எல்லாவற்றிற்கும் மேலான முறையானது, சுலபமானது. என்ன இது ரொம்ப ஈஸியானது? நாம சங்கீர்த்தனம். ஓகே, பகவத்கீதையில 10.8 நானே அனைத்து ஆன்மீக மற்றும் ஜட உலகங்களுக்கும் மூலமாக இருக்கிறேன், அனைத்தும் என்னிடமிருந்து வெளிப்படுகின்றன. இதை முழுமையாக அறிந்த ஞானிகள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு தங்கள் முழு மனதுடன் என்னை வழிபடுகிறார்கள். ஓகேயா? அந்த மாதிரி முழு மனசோட வழிபடணும்னு பகவத்கீதையிலேயே சொல்லியிருக்கு, 10.8 சொல்லியாச்சு. அப்புறம் இதுக்கு வந்து ஒரு அனாலஜி, ஒரு ஒப்புமையை சொல்லி கொடுத்துருக்கு. செடிக்கு தண்ணி விடுறோம். செடிக்கு தண்ணி விடணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பகவத்கீதையிலே படிச்சுட்டோம். வேரில் கொண்டு போய் கீழே பூமி கிட்டக்க எங்கே ஒரு செடி வச்சுருக்கோமோ அது பேஸில் விட்டால் போகிறோம். அது விட்டாக்க என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக அது தண்டில் போய் கிளைகளுக்கு போய் இலைகளுக்கு போய் பூ பழங்கள் எல்லாத்துக்கும் போயிடும். அது மாதிரி அது இல்லாத ஒவ்வொரு இலையிலையும் கொண்டு போய் சொல்றா தண்ணி விட்டாக்க என்னத்துக்கானது? வேஸ்ட். அது மாதிரி செடியின் வேருக்கு நீர் பாய்ச்சுதல் ஒற்றுமை. இந்த இதில் இம்பார்ட்டன்ட். மனித குலத்திற்கு உண்மையிலேயே பலம் தரும் ஒன்றை நீங்கள் உண்மையிலேயே செய்ய விரும்பினால் நீங்கள் கிருஷ்ணரை வழிபட வேண்டும். அவருடைய உபதேசங்களை